ஏழைகளின் உணவு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடியது. இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைப்பதில் மன்னனுக்கெல்லாம் மன்னனாக கத்திரிக்காய் திகழ்கிறது. கொலஸ்ட்ராலை அதை போல குறைக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லவே இல்லை. நச்சுக்களை நீக்குவதிலும் அதேபோல் ஒரு பொருள் இல்லை. நச்சுக்களை நீக்குவதிலும் அதுபோல் ஒரு பொருள் இல்லை. அதில் ஒரே ஒரு பிரச்சனை என்று சொன்னால், கத்திரிக்காய் ஒவ்வாமை ஏற்படுத்தும் சில பேருக்கு. அதாவது சரும வியாதி உள்ளவர்களுக்கு கத்திரிக்காய் ஒத்துக்கொள்ளாது. இந்த படை, சொறி, சிரங்கு எல்லாம் இருக்கிறதால அவர்களுக்கு இந்த கத்திரிக்காய் ஒத்துக்கொள்ளாது. மற்றபடி 100க்கு 90 பேருக்கு இந்த கத்திரிக்காய் ஒத்துக்கொள்ளும். அற்புதமான உணவு, அற்புதமான உணவு. சிறுநீரக கல் இருப்பவர்கள் கத்திரிக்காய் சாப்பிட்டால் நல்லது. நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. அதிலே நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. மலக்குடல்களை சுத்தம் செய்வதில் கத்திரிக்காய் பெரும் பங்கை வகிக்கிறது. கத்திரிக்காய் பெரும் பங்கை வகிக்கிறது. 10 நாளைக்கு ஒரு முறை கத்திரிக்காய் சாப்பிட்டால் போதுமானது. கத்திரிக்காய் இவ்வளவு நன்மைகள் செய்கிறதே. பொதுவாக இதய நோயாளிகள் ஒரு 5 நாளைக்கு ஒரு முறை கத்திரிக்காய் எடுத்துக்கொண்டால் மிக மிக நல்லது. ஏனென்று சொன்னால், இரத்தத்தில் சேரக்கூடிய கெட்ட கொழுப்புகளை சரியான அளவில் வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கத்திரிக்காய்க்கு இருக்கிறது. அதாவது இதயத்துக்கு போகக்கூடிய அந்த இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை கரைப்பதற்கு கத்திரிக்காயை விட சிறந்த பொருள் இல்லவே இல்லை. அதில் நாட்டு கத்திரிக்காய் மிகச்சிறந்தது. ஹைப்ரிட், மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காயை நீங்கள் சாப்பிட வேண்டாம். நம் நாட்டு கத்திரிக்காய்கள், நாட்டு காய்கறிகளில் கத்திரிக்காய் முதன்மையான இடத்தை பிடிக்கிறது. அதனால் கத்திரிக்காயை எல்லோரும் சாப்பிடுங்கள். இரத்தத்தை சுத்தி செய்து கொள்ளுங்கள். செரிமானத்தை சீராக்கி கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். அதேபோல் கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதவர்கள் யாரென்று பார்த்தால், தோல் வியாதி உள்ளவர்கள், ஒவ்வாமை உள்ளவர்கள் கத்திரிக்காயை தயவு கூர்ந்து சாப்பிட வேண்டாம். உங்களுக்கு அந்த கத்திரிக்காய் சாப்பிட்டால் அரிப்பு அதிகரிக்கும், அலர்ஜி அதிகரிக்கும். அதனால் நீங்கள் விட்டுவிடுங்கள், மற்றவர்கள் சாப்பிடட்டும். நன்றி, வணக்கம்.